பண்ணலாம், மைதா மாவு கோதுமை மாவில் ரெண்டுலேயுமே பண்ணலாம். Hi guys, welcome to Well YouTube. I am Sambath and சிவகண்ணன். இன்னைக்கு என்ன டிஷ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறீங்கன்னா சிக்கன் மோமோ பண்ண போகிறோம். நார்த் இந்தியாவில் ரொம்பவே பிடிச்ச டிஷ் இது. அது மட்டும் கிடையாது, இமாச்சல் பிரதேஷ், நேபாள் அந்த மாதிரி மக்கள்லாம் நிறைய பேர் சாப்பிடுவாங்க. இன்றைக்கி அந்த டிஷ் தான் பார்க்க போகிறோம். முழுசாக வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிக்கனை எலும்பு தனியாக கறி தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். நம்ம கறியில் தான் பண்ண போகிறோம். இப்போ போன்லெஸ் பண்ணி எடுத்துக்கலாம் வாங்க. பூண்டை இடிச்சு எடுத்துக்கலாம். மிளகு இடிச்சு எடுத்துக்கலாம். சிக்கன் மோமோ செய்கிறதுக்கு நம்ம மாவு பிணைஞ்சிடலாம். இதில் ரெண்டு மாவில் பண்ணலாம், மைதா மாவு கோதுமை மாவில் ரெண்டுலேயுமே பண்ணலாம். நம்ம இன்றைக்கி மைதா மாவில் தான் எடுத்துருக்கோம். மைதா மாவில் பண்ணால் தான் இதோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ மைதா மாவு பிணைஞ்ச இடத்துல வாங்க. மைதா கொட்டிக்கலாம். அது கூடவே தூள் உப்பு போட்டுக்கலாம். அடுத்ததாக அது கூடவே தண்ணி ஊற்றிக்கலாம். மைதா மாவு வந்து ரொம்ப லூஸாகவும் இல்லாமல் ரொம்ப டைட்டாகவும் இல்லாமல் நம்ம பிணைஞ்சு எடுத்துக்கணும். தான் நம்ம இந்த அளவுக்கு நம்ம பிணைஞ்சிருக்கோம். பாருங்கள் எந்த அளவுக்கு நம்மளுக்கு லூஸாக இருக்குது அப்படின்னு. ரொம்பவும் டைட்டாக இல்லை, ரொம்பவும் லூஸாக இல்லை. இப்போது இதை மூடி வச்சு ஒரு மணி நேரம் அப்படியே நம்ம மூடி வைக்கணும். அப்போ தான் மாவு நல்லா ஊறி வரும். மூடி வச்சுருங்க. சிக்கனை பார்த்தீங்கன்னா நம்ம போன்லெஸ் பண்ணி எடுத்துட்டோம். இதை நல்லா கொத்தி எடுத்து கீமா பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ நம்ம மாவு பிணைஞ்சு எடுத்துட்டோம். சிக்கன் எல்லாமே நம்ம கட் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்து மோமுக்கு தேவையான மசாலா என்னென்னு பார்த்துடலாம். சிக்கன் பாருங்கள் எந்த அளவுக்கு நம்ம கொத்தி எடுத்துருக்கோன்னு. இந்த அளவுக்கு நம்ம கொத்தி எடுத்துருக்கணும். நீங்கள் மிக்சியில் இருந்துச்சுன்னா மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ அது கூடவே நம்ம பூண்டு போட்டுக்குப்போம். அதுக்கடுத்ததாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டுடலாம். சிக்கன் நம்ம எந்த அளவுக்கு எடுத்துருக்கோமோ அதே அளவுக்கு நம்ம வெங்காயம் எடுத்தோம்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்கடுத்து மல்லித்தலை போட்டுக்கலாம். சிக்கன் மோமோ மசாலாவுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங் ஆனியன் சேர்ப்பாங்க. நம்மக்கிட்ட இன்றைக்கி ஸ்ப்ரிங் ஆனியன் கிடையாது. அதனால் மல்லித்தலை மட்டும் நம்ம சேர்த்து போட்டிருக்கோம். நீங்கள் ஸ்ப்ரிங் ஆனியன் கிடச்சா ஸ்ப்ரிங் ஆனியனும் மல்லித்தலையும் சேர்த்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கிங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துப்போம்.
நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்ததாக நம்ம மசாலா போட்டுக்கலாம். மிளகுத்தூள் போட்டுக்கலாம். அடுத்ததாக தூள் உப்பு போட்டுக்கலாம். அடுத்ததாக சோயா சாஸ் ஊற்றிக்கலாம். அது கூடவே அடுத்ததாக நம்ம எலுமிச்சம்பழம் புரிஞ்சு விட்டுக்கலாம். எலுமிச்சம்பழம் பிழிஞ்சாச்சு. இதை நல்லா அப்படியே நம்ம மறுபடியும் மிக்ஸ் பண்ணணும். நல்லா பாருங்கள் எந்த அளவுக்கு நம்மளுக்கு மிஸ் ஆகிருக்குன்னு. இந்த அளவுக்கு எடுத்தால் தான் நம்மளுக்கு மசாலா நல்லாயிருக்கும். மாவு பிணைஞ்சி வச்சு நம்மளுக்கு 1 மணி நேரம் ஆச்சு. எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். மாவு பார்த்தா நல்லா நம்மளுக்கு ஊறி வந்துருச்சு. இப்போ இது சின்ன சின்னதாக நம்ம உருண்டை எடுத்துக்கணும். மசாலா இப்படி வச்சாச்சு. அடுத்து எடுத்து இந்த மாதிரி ஒன்று ஒன்றா நீங்கள் பிடிக்கணும். அதுதான் மோமோவில் வந்து ரொம்ப முக்கியமான விஷயமே. நம்மளுக்கு மோமோ ரெடி ஆயிடுச்சு. வாட்டர். சிக்கன் மோமோ நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. உள்ள மசாலா வச்சுட்டோம். இதை ஆவியில் வேக வைக்கணும். எப்படி வேக வைக்கணும்னு பாருங்கள் வாங்க. சிக்கன் மோமோ வேக வச்சா நமக்கு சூப்பரான மோமோ ரெடி. முதல்ல இட்லி சட்டி மேலே லைட்டாக நம்ம எண்ணெயை தடவிப்போம். எதுக்கு எண்ணெய் தடவுறோன்னா அப்போ தான் நம்மளுக்கு ஒட்டாமல் வரும். அதுக்காக தான் எண்ணெய் தடவுறது. அப்படியே எடுத்து ஒன்று ஒன்றா நம்ம வச்சு விட்ருவோம். சிக்கன் மோமோ அழகாக அடிக்க வச்சிட்டோம். 1/4 மணி நேரம் அப்படியே நம்மளுக்கு ஆவியில் வேக வச்சிடலாம். சிக்கன் மோமோ நம்மளுக்கு 1/4 மணி நேரம் வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ எடுத்துடலாம். சம்பகான் தொடங்க. அடாடாடாடா திறந்தோடனே அதோட மசாலா வாசம் தாங்க வேறு லெவலில் இருக்குது. பார்த்தாவே தெரியும்.
சூப்பராக வெந்திருக்கு. இப்போ இதை எடுத்துடலாம். நல்லா சூடான மோமோ. சூப்பரான பிக்கெஸ்ட் மோமோ நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. மோமோ ஓப்பன் பண்ணோன்னே அதோட வாசனை தாங்க சும்மா கம்மன்னு வேறு லெவலில் இருக்குது. ரெட் சில்லி சாஸ் காரமாக சாப்பிட வேண்டியதுதான். தக்காளி சாஸ் ஸ்வீட்டாக சாப்பிட்லாம். சூப்பரான பிக்கெஸ்ட் மோமோ நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. சிக்கன் மோமோ சாப்பிடலாம். பாருங்கள் உள்ள மசாலா எந்த அளவுக்கு நம்மளுக்கு வெந்திருக்குன்னு. பயங்கரமான சூடாக இருக்குது. பூண்டோட வாசம், சிக்கனோட வாசம், குறிப்பாக வெங்காயம் நிறையா போட்டிருக்கோம் அதோட வாசனை தாங்க. அப்படியே ரெட் சில்லி சாஸ் தொட்டு நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான சூப்பரான பிக்கெஸ்ட் மோமோ கிடச்சிருக்குது. ஸ்மெல்லும் பட்டை கிளப்புது. பார்க்கும்போதே அப்படி எச்ச ஊறுது. ரொம்ப நேரமாக பார்த்துட்டே இருக்கிறேன். இப்போ சாப்பிட்ருவோம். ஆனால் மோமோவை பார்த்திங்கன்னா இப்படி ஒன்றுமே இல்லாமல் வெறும் மோமோவை சாப்பிட்றது ஒரு டேஸ்ட்னாலும் அப்படியே சாஸ் தொட்டு நல்ல சாரமான சாஸ் தொட்டு அப்படியே சாப்பிட்றது வேறு லெவல் டேஸ்ட்டு. ஏன்னா நார்த் இந்தியாவில் நான் அப்படி தான் சாப்பிட்ருக்கிறேன். இப்போ சாப்பிட்ருவோம். அப்படியே அதே டேஸ்ட்டு, அதே காரம். அட்டாடா, கொஞ்சம் டொமேட்டோ சாஸும் தொட்டு சாப்பிட்லாம். அதுவும் ஒரு டேஸ்ட் இருக்கும். அப்படியே நல்லா டொமேட்டோ சாஸை தொட்டு அப்படியே சாப்பிட்றது பட்டை கிளப்புது. சூப்பராக இருக்குது. இதுக்கு பேர் என்ன? சிக்கன் மோமோ. சிக்கன் மோமோ. மோமோ இல்லை மோமோ. மோமோ. மோமோ அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. ரொம்பவே நல்லா இருக்கு. சூப்பர் டேஸ்ட். சூப்பரான சிக்கன் மோமோ கட்டாயம் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி பண்ணாமல் இந்த மாதிரி சின்னதாக பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோ வேணா எங்களுக்கு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எங்கள் வேர்ல்ட் ஃபுட் பார்த்தீங்கன்னா யூடியூப் மட்டும் கிடையாதுங்க, இன்ஸ்டா ஃபேஸ்புக்கில் இருக்குது. மறக்காம எங்கள் பேஜை ஃபாலோ பண்ணிருங்க. அவ்வளோதாங்க. இதோட இந்த வீடியோ முடிச்சுட்டு இன்னொரு டிஃப்ரெண்டான வீடியோவில் மீட் பண்ணுறோம். பாய்.